Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா கீரை கடையால் தான் ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு செஞ்சிடலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். 1/4 கப்பு தோரம்பருப்பு, 1/4 கப்பு பாசிப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகா, கடுகு, ஜீரகம், வரமிளகா, உளுத்தம்பருப்பு, மஞ்சப்பொடி, உப்பு. இப்போ ஒரு குக்கரில் தோரம்பருப்பு ஃபஸ்ட் சேர்த்துக்கலாம். 1/4 கப்பு தோரம்பருப்பு சேர்த்துருக்கேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 1/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் ஒரு வெங்காயம் சேர்த்துடலாம். இப்போ இதில் மஞ்சப்பொடி சேர்த்துடலாம். இப்போ எல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இதில் தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 3 கப்பு நான் தண்ணி சேர்க்குறேன். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா அதை கிளறி விட்டுடலாம். என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஆல்ரெடி என்னோடய வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்கன்னா அவங்க வந்து எனக்கு லைக் பண்ணிவிட்டு என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு என்ன டவுட்ஸ் எதுன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கீரை கடையல் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் செஞ்சிடலாம். நெய் போட்டும் நம்ம சாப்பாட்லேயும் போட்டு சாப்பிட்லாம். சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் இந்த கீரை கடையல் பார்த்திங்கன்னா. இப்போ இதில் பச்சை மிளகா சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். இப்போது மூடி போட்டு வெயிட் போட்டு ஒரு 4லேருந்து 5 விசில் வச்சு இறக்கிடலாம். இப்போ இந்த கீரை பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா மசிஞ்சிருக்கு. பார்த்திங்கன்னா தெரியும். அந்த தண்ணி அளவு மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்து ஊற்றிட்டோம்னா அது அளவு நல்லா மசிய வந்துடும். நல்லா பருப்பெல்லாம் தண்ணி கம்மியாக ஊற்றிட்டிங்கன்னா அந்த பருப்பு வந்து மசியாமல் இருக்கும். ஏன்னா இப்போ இதில் கட் பண்ணி வச்சுருந்த கீரையை சேர்த்துடலாம். நான் வந்து பாலக்கீரை 2 கட்டு பாலக்கீரை சேர்க்குறேன். நீங்கள் எந்த கீரை வேணுமோ அரைக்கீரை, முளைக்கீரை எந்த கீரை வேணால் இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இப்போ இந்த 2 கட்டு பாலக்கீரையை சேர்க்குறேன். இப்போ இந்த கீரையை சேர்த்துட்டு இது நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி வந்து நம்ம ஆல்ரெடி ஊற்றின தண்ணியே போதும், வேறு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம். கீரை சாம்பாருக்கும் கடையலுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் பார்த்திங்கன்னா, சாம்பாரில் வந்து நம்ம சாம்பார் பொடி அதெல்லாம் சேர்ப்போம். இதில் வந்து நம்ம கடையில் வந்து நம்ம அதெல்லாம் சேர்க்காம பருப்பு மட்டும் சேர்த்துட்டு வெறும் மிளகா வத்தல், பச்சை மிளகா இது மிளகா வத்தல் தான் சேர்க்குறோம். பச்சை மிளகாவும் வர மிளகாவும் தான் சேர்க்குறோம். நம்ம அதில் வந்து சாம்பார் பொடி, மிளகாத்தூள், சாம்பாரில் வந்து கீரை சாம்பாரில் அதெல்லாம் சேர்க்கலாம். இந்த கடையில் வந்து அதெல்லாம் எதுவுமே சேர்க்காம இந்த மாதிரி செய்கிறோம். இது சப்பாத்தி, பூரி, சாப்பாட்லேயும் நெய்லேயும் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். என்னோடய சேனலில் பார்த்திங்கன்னா எல்லா சமையல் வீடியோஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். மீன்வைல் பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். ஷார்ட்ஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன், வீடியோஸ்லேயும் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் போய் சேனலில் போய் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். வீக்லி ஒன்ஸ் நான் வீடியோஸில் வந்து ட்ரெஸ்ஸஸ்லாம் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். எல்லா ட்ரெஸ்ஸஸும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எப்போவுமே உப்பு வந்து நம்ம பருப்பு வைக்கும் போது உப்பு சேர்த்தோம்னா பருப்பு வந்து வேகாமல் இருக்கும். அதனால தான் நான் வந்து எப்போவுமே பருப்பு வைக்கும் போது நான் உப்பு சேர்க்க மாட்டேன். அதுக்கப்புறம் தான் நான் உப்பு சேர்ப்பேன். இப்போ இந்த கீரை கடையலுக்கு ஒரு தாளிப்பு பார்த்துடலாம். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துருக்கேன். அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துடலாம். இப்போ கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துடலாம். இப்போ வர மிளகாய் வத்தல் வந்து நான் 2 மிளகாய் வத்தல் கிள்ளி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது நல்லா அப்படியே இதை கலந்து விட்டுருங்க. அடுப்பை கொஞ்சம் நல்லா மீடியமாக வச்சுக்கோங்க அடுப்பை. இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கலந்து விட்டு அந்த கீரையில் சேர்த்துட்டோம்னா ஒரு அருமையான ஒரு கீரை கடையல் ரெடி ஆகிடும். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக நம்ம சாப்பாடுக்கும் அதை வச்சு சாப்பிட்லாம். சாப்பாடுலேயும் ப்ளெயின்ஸ் ரைஸ்லேயும் அதை வந்து நெய் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். சப்பாத்தி, பூரி இதுக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சும் சாப்பிட்லாம். இப்போ இந்த தாளிச்சது எல்லாத்தையும் இதில் சேர்த்துடலாம். இப்போ ஒரு அருமையான ஒரு கீரை கடையல் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். இது அப்படியே ஒரு பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியிருக்கலாம்.
இப்போ ஒரு அருமையான ஒரு கீரை கடையில் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக டக்குன்னு வேகமாக செஞ்சிடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சி லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் என்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணி நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன டவுட்ஸ் இந்த கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.